இப்படி உடைஞ்சிருந்த என்னோட வண்டியை எந்த பார்ட்ஸுமே மாத்தாம இருந்த மாதிரி மாத்தி கொடுத்த ஒரு சூப்பரான சர்வீஸ் பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வண்டி இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம்னு யோசிட்டிங் அண்ட் பெயிண்டிங் சர்வீஸ்க்கு கால் பண்ணிருந்தேன். இவங்க பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு 3 சிட்டிலையும் டைரக்டா போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வந்தனே பார்த்தா ஸ்கூட்டர்லயே மொத்த மிஷினை செட் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தது மெட்டல் போர்ஷன்ல இருக்க டென்ட்டை ரிமூவ் பண்றதுக்கான வர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. மோஸ்ட்லி ஃபைபர் பார்ட்டை எந்த ஷோரூம் போனாலும் மாத்த சொல்லுவாங்க, பட் இவங்க அதையுமே ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. சீரியஸ்லி மணி பயங்கரமா சேவ் ஆயிடுச்சுனே சொல்லலாம். ஃபைபர் ஸ்கிராட்ச் ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பெயிண்ட் ஒர்க் பண்றதுக்காக மைனர் டென்ட்ஸ் எல்லாம் கவர் பண்றதுக்கு பட்டி ஒர்க்கும் பார்த்தாங்க. வண்டியில இருக்க எல்லா மைனர் ஸ்கிராட்சுமே ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க.